சன்னா மசாலா செய்ய சுண்டல், பல்லாரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா 2, கல்பாசியும் சோம்பும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் வேக வச்ச கொண்டக்கடலையை தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பதமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றி கல்பாசியும் சோம்பும் நல்லா பொரிய விட்டு பொடியாக நறுக்கின பல்லாரி, கருவேப்பிலை கொஞ்சம், 2 பச்சை மிளகா நல்லா வதக்கி விட்டு இந்த பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. அது கூட தக்காளி சேர்த்துக்கங்க. பொடியாக நறுக்கின தக்காளி, உப்பு, மஞ்சப்பொடி, தனி மிளகாத்தூள், கரம் மசாலா நல்லா சேர்த்து வதக்குங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து நல்லா கொலைய வேக விட்டுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொலைய வேக வச்சுக்கலாங்க. வேக வச்ச கொண்டக்கடலையை போட்டு எடுத்துக்கலாங்க. அரைச்ச கொண்டக்கடலையும் சேர்த்து எடுத்தோம்னா நமக்கு சன்னா மசாலா ரெடி. சூப்பராக